ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறது, நீங்கள் வந்துட்டு என்னோட மற்ற சஜஷன்ஸ், மற்ற அன்பாக்சிங் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. பட் அந்த வீடியோஸை விட இது வந்துட்டு உண்மையிலேயே ஒரு தரமான ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பட் வந்துட்டு இது காட்டுறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், தயவு செஞ்சு இது வந்துட்டு நான் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கியிருக்கேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வாங்கினேன். அண்ட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த கடையில் நான் மற்ற விஷயங்கள் ஷாப் பண்ணதுனால எனக்கு உண்மையிலேயே ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்தாங்க. பட் ஆக்சுவலி இட்ஸ் வெரி காஸ்ட்லி. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேர் ட்ரையர். ஸோ ஹேர் ட்ரையர் வந்துட்டு எங்கள் வீட்டில் கசின்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாருக்குமே வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பும் போச்சில் வந்துட்டு லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, ஜென்ஸ்க்கு கூட நம்ம ஆஃபீஸ் கிளம்பும் போச்சில் நம்ம குளிச்சுட்டு தலையை காய வைக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. பட் அட் த சேம் டைம் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணால் நிறைய ஹேர் ஃபால் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. ஸோ நானுமே நிறைய வருஷம் ஹேர் ஃபாலில் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்கணும். நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஹீட்டான ஏர் வராமல் கூலிங்கான ஏர் வரணுங்கிற மாதிரி ஒரு இது வந்து தேடிகிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஹீட்டரில் வந்துட்டு மோட் இருக்குது, அதில் வந்துட்டு கொஞ்சம் கோல்டான ஏர் வர்றதுக்கு கூட ஒரு மோட் இருக்குன்னு தான் எனக்கு தெரியும். பட் திஸ் ப்ராடக்ட் நான் வந்துட்டு சொல்லுவாங்கல்ல, நான் கோல்டை தேடிட்டு இருக்கும்போது டைமண்ட் கிடச்சிதுன்ட்டு, ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான். இட் ஆக்சுவலி சேஞ்சஸ் மை டே. ஏன்னா வந்து ஹீட்ரு போடும்போது பயங்கரமாக தலைவலிக்கும். நம்ம ஹீட்ரு போட்டு முடிச்சதுக்கு பிறகு நம்மளுக்கு பயங்கரமாக நெத்திலலாம் அப்படியே ஸ்வெட் ஆகும், எனக்குலாம் புருவத்துலலாம் ஸ்வெட் ஆகும். இந்த ஹீட்டராலேயே எனக்கு பயங்கரமாக ஸ்வெட் ஆகும். குளிர்காலத்தில் ஹீட்ரு போட்டால் கூட, ஹீட்டர்லேயே எனக்கு எப்பவுமே ஹீட்டர் தான் எனக்கு வாயில் வரும். ட்ரையர் போட்டால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அப்படி ஒரு சமயத்தில் எனக்கு கிடச்சது தான் இது பேர் வந்துட்டு டைமோ தான் இதோட நேமா, அல்லது வந்துட்டு ஏர்ஹைப் லைட்டுங்கிறது இதோட நேமா, அது தெரியாது. ஹை ஸ்பீட் ஹேர் ட்ரையர். ஸோ இது வந்து நான் எங்கே பார்த்தேன்னா, மஸ்கட்டில் வந்து லூலு மாலில் நான் இதை பார்த்தேன். நான் என்னோட ரெக்குவயர்மெண்ட்டை சொல்லியிருந்தேன், அந்த ஒரு சேல்ஸ் பர்சன் எடுத்து கொடுத்தது தான். பட் ஐ நெவர் எக்ஸ்பெக்டட் இது வந்துட்டு இவ்வளோ நல்ல ப்ராடக்டாக இருக்கும் நான் நினச்சே பார்க்கல. ஆக்சுவலி இட்ஸ் ஸ்டைலிங்க்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டைலிங் வித் நோ லாஸ் அந்த மாதிரியே நான் வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் லாஸோ அல்லது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்வெட் ஆகிறதோ அல்லது மண்டை சூடாகிறதோ தலைவலிக்கிறதோ இந்த மாதிரியான எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு ஹேர் ட்ரையர் நான் உங்களுக்கு வந்து இதை ட்ரை பண்ணியே காட்டுறேன். அண்ட் இது வந்துட்டு அன்பாக்ஸ்லாம் நான் பண்ணியாச்சு. இதுக்கு லிங்க்லாம் நான் கொடுக்க முடியாது, ஏன்னா இதில் கடையில் வாங்கினது. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ணி பாருங்கள், இதோட நேம் கொடுத்து. ஸோ இந்த பாருங்கள், இந்த ஹேர் ட்ரையர் வேறு லெவலில் பார்க்குறதுக்கே நல்ல ஒரு மைக் செட்டப்பில் உண்மையிலே சூப்பர்பாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ பட் இதோட கன் மாதிரி இருக்குதா, இந்த ஒரு கேஸ் ஸ்டவ் இந்த இது மாதிரி இருக்கும். பின்னாடியும் பாருங்கள், ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்டைலிங்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து ஃபோக்கஸ்டான ஹீட்டு வைக்கிறதுக்கு இந்த ஒரு டூல் இருக்குது. அண்ட் நம்ம இதை வந்து ஹீட் பண்ணிகிட்டே நம்ம தலையும் சீவலாம், லைக் திஸ். இதில் மாட்டிட்டு பண்ண முடிச்சு நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இதில் ரிஃப்ளெக்ட் இருக்கும். அண்ட் நல்லா ஸ்ட்ரென்த்தாக முடி இருந்துச்சுன்னா மேபி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஹீட்டிங், இந்த கேர்லிங் டூலும் இது இருக்குது. நம்ம இது மண்டையில் வச்சுட்டு இப்படி ஹீட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து கேர்ள் வரும். அண்ட் இதில் வந்துட்டு ஹீட்டிங் இந்த இதுவும் இருக்குது, லிமிட்ஸும் இருக்குது. ஸோ நம்ம அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பண்ணால் என்ன ஆகுதுன்னு கூட எனக்கு தெரியல. பட் நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ ஹேர் கிடச்சிச்சா. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணது கிடையாது. பட் என்னைக்காவது ஒரு நாள் ட்ரை பண்ணலாங்கிறது இருக்குது. அப்படி ட்ரை பண்ண அந்த வீடியோ நம்மளுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ பட் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது இது மட்டும்தான், இந்த ஒரு கன் மாதிரியான ஒரு செட்டப்பில் தான். அண்ட் மோஸ்ட்லி என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம மஸ்கட்டில் இந்த ஜிசிசி கண்ட்ரீஸ்லாம் நம்ம வாங்குறது எல்லாமே நம்ம வந்து ரவுண்டு பின் இருக்காது, இந்த மாதிரியான ஒரு சப்ப பின் தான் இருக்கும். நான் உங்களுக்கே ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு அந்த இது வேணும். இதுவும் இந்த டூலும் நான் அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது பண்ணால் தான் நம்ம ஊரில் இதை கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா பிகாஸ் அந்த ஊரில் எல்லாமே வந்துட்டு அந்த சதுரமான பின்னில் தான் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு லைட் எரிஞ்சுது. இப்போ வரும். இப்போது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த மோட் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன இந்த மாதிரியான நார்மல் மோட்ஸ் தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிறது வந்துட்டு ஒரு நார்மல் மோட். இதுக்கு நீங்கள் கொஞ்சோண்டு தூக்குனீங்கன்னா அது ஹீட் மோட், இது ஹீட் மோட், இது கோல்டு மோட். இந்த ரெண்டையுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணலான்னா ஆஃப் பண்ணிட்டு இந்த ரெண்டு ஹீட் மோட் கோல்டு மோட் ரெண்டையுமே வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனது மொத்தமே 3 மோட் இருக்கும். கோல்டு மோட் கொஞ்சம் அதிகமான ஹீட் இப்படி இருக்கும்னு தான் நினச்சேன். பட் ஆக்சுவலி எனக்கு கிடச்சது என்னென்னா, இதில் ஹீட் வச்சுட்டு நீங்கள் ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், ரெடியூஸ் பண்ணலாம். கோல்டு வச்சுட்டு ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், ரெடியூஸ் பண்ணலாம். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது கோல்டு மோடு தான். நான் வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகுது, நம்ம சீக்கிரமாக போகணும், தலை உடனே காயணும்னா மட்டும்தான் ஹீட் மோடுக்கு நான் போவேன். மற்றபடி ஐ ஆல்வேஸ் ரெக்கமெண்ட் திஸ் இந்த கோல்டு மோடு தான் நான் யூஸ் பண்ணுவேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ஈச் அண்ட் எவ்ரி லேயர் ஆஃப் முடியை வந்துட்டு இது வந்துட்டு நம்மளுக்கு கூல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் நம்ம இதை வச்சு ஈஸியாக நம்ம ஸ்டைலுமே பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு எந்த எந்த ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணாலும் அந்த ஹேர் ஸ்டைல் அப்படியே இருக்கிறதுக்கு இது பயங்கரமாக செட் ஆகும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ இதை நம்ம அப்ளை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், இதை நம்ம மாட்டிட்டு இதை மாட்டிட்டு நம்ம ஆன் பண்ண வேண்டியது. அவ்வளோதான். அண்ட் இதை வந்துட்டு நம்ம மற்ற விஷயங்கள் இப்போ இப்போவே பாருங்கள், கொஞ்சம் நான் சீவனோன்னு கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டா. ஸோ இந்த மாதிரி தான் இது வந்துட்டு ஒர்க் ஆகும். வேறு லெவல் ப்ராடக்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த கோல்டு மோடு தான். பிகாஸ் இது வந்துட்டு வேறு லெவலில் நம்மளுக்கு வந்து சில்லாகவே வச்சுருக்கு. நம்ம தலையில் வந்துட்டு இந்த குளிர் காற்று படும்போது நம்மளுக்கு உடம்பையே அது ஹீட் கம்மி பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அண்ட் அது உண்மையும் கூட. எனக்கு வந்துட்டு இது பயங்கரமாக, அதாவது எனக்கு வந்து யூஸ்வலாகவே நான் வந்துட்டு குளிச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பயங்கரமாக ஸ்வெட் ஆகும். ஆனால் ஆஃப்டர் யூஸிங் திஸ் ப்ராடக்ட், இது கூல் மோட் இருக்கிறதுனால எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு இந்த வேக்கிறதே கம்மியாகிருக்கு. ஸோ ஐ ஃபீல் இது வந்துட்டு பல ஆஸ்பெக்ட்ஸில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆன்லைனில் இது கிடச்சதுன்னா ஆன்லைனில் வாங்குங்க. அல்லது மஸ்கட்டில் நீங்கள் போய் உங்களுக்கு யாராவது போகிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க போகிறாங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போகிறாங்கன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஸோ இதை வந்துட்டு ஆக்சுவலாக வாங்கியே ஒரு 2 மாதமாவது இருக்கும். நான் வந்துட்டு 2 மாதமாக உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சி எனக்கு நானே இது யூஸ் பண்ணி கொஞ்சம் பழசாக்கிட்டேன். இப்போ தான் வந்துட்டு எனக்கு இது சொல்கிறதுக்கே டைம் கிடச்சிருக்கு. அண்ட் இதை நான் வந்துட்டு எப்போவுமே இந்த கவர்லேயே வச்சுருக்கேன். பிகாஸ் நம்ம வந்துட்டு இதை டெய்லிலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம அம்மா என்னைக்காவது யூஸ் பண்ணுவாங்க, நம்ம கசின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி நம்ம இதை டெய்லிலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நான் எப்போவுமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த இதுக்கும் இந்த கேப்பெல்லாம் போட்டு பத்திரமா வச்சு நம்ம இந்த பாக்ஸோடு அப்படியே வச்சிடுறது தான். நம்மளுக்கு வந்துட்டு இதோட யூசேஜ் அவ்வளோவா கிடையாது. பட் இது வந்துட்டு குவைட் காஸ்ட்லி. நம்ம யூஸ்வலாக வாங்குகிற ஒரு ஹேர் ட்ரையரை விட இது கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் வந்துட்டு இட்ஸ் ஒர்த் இட்டுங்க, அதுவும் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நானே சொல்கிறேன்ல, எனக்கு வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு பல விஷயங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுதுங்கும் பட்சத்தில் இட்ஸ் ஆக்சுவலி ஒர்த் இட். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இதோட நேம் வந்துட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை நீங்கள் வந்து கடையில் சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் டு மை யூடியூப் சேனல், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.